ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 தான் பார்க்க போகிறோம். நான் 1/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான். நெக்ஸ்ட்டு இதோட கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட சிக்கன் 65 மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 10 ருபீஸ் தான். இது நீங்கள் வாங்கி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் அது ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கூட கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதோட கொஞ்சம் சால்ட், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இதில் வந்து நான் வந்து டர்மரிக் வந்து ஆட் பண்ணலை. ஸோ நான் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் டர்மரிக் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். நீங்கள் வந்து இப்போது இதில் டர்மரிக் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்ச நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து எடுத்துடலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து பொரிச்சிடலாம். இப்போ நான் பேனை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டேன். இப்போ இதோட கொஞ்சம் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடு ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் பண்ண சிக்கனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக நல்லா அழகாக வந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடுறேன். சுட சுட சிக்கன் 65 ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஆனியன், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நான் எலுமிச்செல்லாம் பிழிஞ்சு விட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் நிஷா தமிழ் பியூட்டி டிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.